Assalamualaikum. Hello friends, welcome back to Luby's Kitchen Vlogs. இன்னைக்கு வந்து உங்க கூட vlog தான் ஷேர் பண்ண போறேன். இது மண்டே ஈவினிங் எடுத்த vlog தான். சரி வாங்க பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நான் என்னென்ன பண்ணேன் அப்படினு. ஃபர்ஸ்ட் ஈவினிங் வந்து தோரம் பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சிருந்தேன். தோரம் பருப்பு சொல்றேன். கடலை பருப்பு வந்து ஆல்ரெடி ஊற வச்சிருந்தேன். அப்புறம் வந்து பனானா எல்லாமே வந்து ஃப்ரீசர்ல வச்சிருந்தேனா ஏதாவது மில்க் ஷேக் அந்த மாதிரிலாம் செய்யறதுக்காக. சோ அதெல்லாம் எடுத்து கூட வெளியே வச்சிட்டேன். பாருங்க அப்புறம் வந்து தேங்காய் துருவல் கூட வச்சிருந்தேன் சோ அதுவும் எடுத்து வெளியில வச்சிட்டேன் ஃப்ரீசர்ல இருந்து அதுக்கு அப்புறம் வந்து இந்த நட்ஸ் எல்லாமே எடுத்துர்க்கேன் மில்க் ஷேக் செய்யலாம் அப்படினு சப்ஜா சீட்ஸ் கூட ஊற வச்சிருக்கேன் பால் கூட சூடு பண்றதுக்காக வச்சிட்டேன் இது வந்து பால் வந்து கொஞ்சம் ட்ரை நட்ஸ் எல்லாம் ஊறினா தான் வந்து மில்க் ஷேக் செய்யறதுக்கு நல்லா இருக்கும் சோ அது வந்து அதெல்லாம் ஊற வச்சிட்டு இருக்கேன் திராட்சை முந்திரி பாதாம் பிஸ்தா ஃபிக் அது எடுத்துர்க்கேன் அத்திப்பழம் சோ நன்னாரி ஷர்பத் செஞ்சிட்டு மில்க் ஷேக்ஸ் பனானா மில்க் ஷேக் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக சோ வந்து நன்னாரி ஷர்பத் கூட ரெடி ஆயிடுச்சு ஒரு பாட்டில்ல போட்டு வச்சிட போறேன் சோ இது வச்சிட்டு இருக்க சொல்ல பக்கத்துல பார்த்தா ஒரு விஷயம் நடந்துச்சு அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பால் வந்து அடுப்புல வச்சிட்டு நான் மறந்துட்டு வந்து ஃபுல்லா வந்து என்ன சொல்றது பொங்கி வந்துச்சு சோ எல்லா வேலையும் விட்டுட்டு இது அப்புறமா பாத்துக்கலாம்னு விட்டுட கூடாது எப்பவுமே இந்த மாதிரிலாம் நடக்கும்தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன் நான் எல்லா வேலையும் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் க்ளீனிங் வேற பண்ண ஆரம்பிச்சிடுவேன் சோ இந்த மாதிரி க்ளீனா இருந்தா தான் நெக்ஸ்ட் நம்ம வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா பாருங்க எல்லாமே க்ளீன்லாம் கூட பண்ணிட்டேன் அப்போவே நம்ம க்ளீன் பண்ணிட்டனாவது கொஞ்சம் ஈஸியா நம்ம ஸ்டெயின் எல்லாமே எடுத்துலாம் ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டு நம்ம வேற வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான் இது ஒரு சைடுல வந்து பாக்ஸ்ல வந்து குப்பை எல்லாம் வச்சிருக்கேன் பால் பாக்கெட் லெமன் அது இது எல்லாமே எல்லாம் ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க அப்புறம் வாட்டர் பியூரிஃபையர்ல வந்து வர தண்ணி வேஸ்ட் தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க இப்போ ஏனா வெயில் காலம் வேற வருது இல்லையா சோ நான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஒரு டப்ல மாதிரி புடிச்சிட்டு வெசல்ஸ்லாம் வாஷ் பண்றதுக்காக யூஸ் பண்ணிப்பேன் முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படி நான் நினைப்பேன் சோ இது இன்னொரு விஷயம் வந்து பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்ட் கீழ வந்து ஒரு தெர்மாக்கோல் மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சிடுவேன் கீழ இருக்கிற பாத்திரம் வந்து எப்பவுமே ஈரமாவே இருக்கும் இல்லையா சோ அதுக்காக அப்புறம் வந்து இப்போ மில்க் ஷேக் தான் செய்ய போறேன் பனானா மில்க் ஷேக் தான் ஜூஸஸ் எல்லாமே செஞ்சிட்டு எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டேன் சோ பனானா இது ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக இந்த ரெசிபி இன்னொரு வாட்டி கூட ஷேர் பண்ணிட்டேன் இது வந்து ஃப்ரீசர்ல வச்ச பனானான்றதால நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் இல்லனா நீங்க வந்து மில்க் ஆட் பண்ணும்போது பனானா கூட ஆட் பண்ணிக்கலாம் இப்போ வந்து பனானா ஆட் பண்ணிட்டு ஊற வச்ச ட்ரை நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டு அரைச்சிட்டு இந்த சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம் இது வந்து கண்டிப்பா வந்து டெய்லி வைங்க சஹாருக்கு அப்படி இல்லனா வந்து இஃப்தாருக்கு வைங்க இது வந்து ரொம்பவே ஃபில்லிங்காவோ ஹெல்தியான ஒரு ட்ரிங்க் இது நார்மலாவே நம்ம வந்து பசங்க ஸ்கூல்ல லீவ் இருக்க சொல்ல நோம்பு இல்லனா கூட நம்ம இந்த ட்ரிங்க் வந்து எப்பவுமே செஞ்சு கொடுக்கலாம் சோ காய்ச்சி ஆர்ன மில்க் கூட இதல ஆட் பண்ணிடுறேன் அரைச்ச பிறகு ஆட் பண்ணிட்டு இதுவும் நல்லா அரைச்சிட்டேனா அவ்வளவுதான் நம்மளோட பனானா மில்க் ஷேக் ரெடி இது வந்து ஃப்ரீசர்ல வச்சிட போறேன் இது எல்லாமே செஞ்சிட்ட பிறகு நான் நமாஸ் படிக்க போய்ட்டேன் அசர் நமாஸ் படிச்சிட்டு தான் வந்து மத்த வேலை எல்லாமே பார்க்கணும் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஜூஸஸ் எப்பவுமே ரெடி பண்ணி வச்சிட்டு வந்து நமாஸ் படிக்க போயிடுவேன் ஏனா ஜூஸஸ் வந்து கண்டிப்பா தேவை இல்லையா சோ இதெல்லாம் பண்ணிட்டு வரதுல பையன் வந்து கஞ்சி பள்ளிவாசல்ல இருந்து கஞ்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க பள்ளிவாசல் கஞ்சி வந்து செம்ம சூப்பரா இருக்கும் பெரிய பையன் தான் அவர் எடுத்துட்டு வந்தது சோ அதான் எல்லாமே வச்சிட்டு நான் நமாஸ் படிச்சிட்டு வந்துட்டு அசர் படிச்சிட்டு வந்த பிறகு வந்து ரெசிபி எடுக்கிறதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கேன் இந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணிட்டேனா பிரெட் பால் சேமியா கஸ்டர்ட் ஓட ரெசிபி தான் நல்லா இருக்கும் கண்டிப்பா என்னோட சேனல்ல பாருங்க அதுக்கு அப்புறம் வந்து கடலை பருப்பு செய்யிறது கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு செஞ்சு முடிச்சிட்டேன் வெறும் அப்புறம் வந்து எல்லா பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வெறும் இந்த ரெசிபி எடுத்தேன் இல்லையா அந்த பாத்திரம் மட்டும் தான் இருக்கு சோ வடை தான் வறுத்துட்டு இருக்கேன் அப்புறமா வந்து மூங் தால் பக்கோடா கூட பண்ணிட்டு இருக்கேன் சோ இதோட ரெசிபி கூட நான் ஷேர் பண்ணிருக்கேன் செம்மையா இருக்கும் கஞ்சி கூட போட்டு சாப்பிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க எல்லாமே ரெசிபி என்னோட சேனல்ஸ்ல இருக்கும் இப்போ லேட்டஸ்டா தான் ஷேர் பண்ண ரெசிபீஸ் எல்லாமே வெச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா வந்து நம்ம நோன்பு வந்து இஃப்தியார் முடிஞ்சிச்சு சோ இந்த பவுல்ல இருக்கு பாருங்க இந்த ரெசிபி தான் நான் இன்னைக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் சோ பாருங்க அந்த ரெசிபி தான் இன்னைக்கு எடுத்தது சோ ஃப்ரூட்ஸ் கஞ்சி ஜூஸஸ் மில்க் ஷேக் அப்புறம் வந்து
வடை வச்சு கஞ்சி வச்சு நோன்பு ஓப்பன் பண்ணிட்ட பிறகு வந்து வெளியே இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் சீக்கிரமாக வந்துட்டார். சரி கொஞ்சம் ரம்ஜான் ஷாப்பிங் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம வெளியே போயிட்டோம். ஏன்னா வந்து ரம்ஜான் ஷாப்பிங் மட்டும் இல்லாமல் வந்து ஃபேமிலியில் ஒரு மேரேஜ் கூட இருக்குது, அதுக்காக கூட ஷாப்பிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஷாப்பிங் முடிச்சிடலாம் அப்படின்னு இங்கே சுடிதார் எல்லாம் வாங்கிறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம பெரும்பூர் ரேவதி இருக்கோம் இல்லையா, ஸோ அங்கே தான் இருக்குது இந்த கடை. ஷாப்போட ஃபோட்டோ கூட நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சிம்பிளான ட்ரெஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். கிராண்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அது கூட எடுக்கணும், மேரேஜ்க்கு போடுற மாதிரி. அது இன்னும் எடுக்கலை. கொஞ்சம் தான் ஷாப்பிங் பண்ணோம், அதுக்குள்ளே வந்து டைம் ஆயிடுச்சின்னு, தராவே டைம் ஆயிடுச்சின்னு சொல்லி திருப்பி நம்ம போயிட்டோம். இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். சைஸஸ் கூட வந்து உங்களுக்கு XXL வரைக்கும் கூட சைஸஸ் இருக்கும் பாருங்கள். நீங்கள் இந்த பெரம்பூர் சைடில் இருக்கீங்கன்னா இந்த ஷாப் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இது தாங்க ஷாப் பேர், சுடிதார் கலெக்ஷன் அப்படின்னு இருக்கும். ரேவதி சைடில் தான் இருக்கும். ஸோ பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட்க்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த 7 ஷாப்புக்கு வந்தோம். இது வந்து ஷாப் மாதிரியே இல்லை, ஃபுல்லாக வீடு மாதிரி தான் இருந்தது. 3 ஃப்ளோர் வரைக்கும் இருந்தது, 3rd ஃப்ளோர் வரைக்கும். கீழே வந்து ஜீன்ஸு, பிளேசர் அந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து வீடு இருக்குது, 2nd ஃப்ளோரில் வந்து காட்டன் பேண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, 3rd ஃப்ளோரில் வந்து ஷெட்ஸ் இருக்குது. நல்லா வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே நல்லா இருக்குது. ஜென்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இந்த LP, V.dot எல்லாமே வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் இருக்காங்க, அஃபோர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வர டைமில் ஒரு பர்கர் சாப்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. பெரிய பையன் இல்லைன்னு கேட்பீங்க, ஸோ பெரிய பையனுக்கும் பார்சல்லாம் வாங்கிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறி வாங்குறது இருந்தது, சரி அதுவும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அன்றைக்கி வந்து எங்கள் நாள் வந்து இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு, ரொம்பவே பிஸியாக. ஆனாலும் வந்து கொஞ்சம் தான் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். என்ன சொல்கிறது, பெரிய பையனுக்கு வந்து வெறும் பேண்ட்ஸ் மட்டும் தான் வாங்கணும், அப்புறம் ஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். இவர் கூட பேண்ட் மட்டும் தான் செட் ஆகிடுச்சாங்க. ஷர்ட்ஸ் கலெக்ஷன் வந்து நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது, பட் வந்து சைஸு சரியில்லை, ஸோ கரெக்டாக இல்லை. ஸோ அதுக்காக வந்து சின்ன பையனுக்கு சுத்தமாக எதுவுமே வாங்கலை. மண்டே ஈவினிங் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிடுச்சு. ஸோ பாருங்கள், ஷாப்பிங் பண்ணி இந்த பேக்ஸ் எல்லாமே இந்த பக்கம் வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வைக்கணும் எடுத்து எல்லாமே அப்படி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.